பண்ணணுமோ, ஸோ அந்த ரிக்வயர்மெண்ட்ஸை வந்து நீங்கள் கூகுள் ஃபார்மில் ஃபில் பண்ணிங்கன்னா, அவங்க வாட்ஸ்அப் மூலமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம என்ன ரிக்வெஸ்ட் கொடுத்தோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில ஸ்பெக்ஸ் அவங்க அனுப்புவாங்க. ஓகேங்களா? அதனுடைய ப்ரைஸும் உங்கள் லோக்கல் ஏரியாவில் சேம் ரிக்வயர்மெண்ட்ஸுக்கான ப்ரைஸும் செக் பண்ணுங்கள். 2 வேரி ஆகுதான்னு பாருங்கள். அவங்க அனுப்பிச்ச கான்ஃபிகரேஷனில் ஒன்று நான் செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரைஸ் மாதிரி லோக்கலில் நான் விசாரித்ததில் 42K வந்தது. இதே பெங்களூர் ஏரியாவிலும் அந்த ரெக்குயர்மெண்ட்ஸ்க்கான ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 42 சம்திங் தான் சொன்னாங்க ஆஸ் பெர் மார்க்கெட் ப்ரைஸ். ஓகேங்களா? ஆனால் A2D இவ்வளோ இவங்க வந்து டைரெக்டாக ஏதாச்சும் பிஸ்னஸ் டீல் வச்சுருக்காங்களே என்னன்னு தெரியல. பட் மற்ற ப்ரைஸ் நம்ம கம்பேர் பண்ணுறத விட இவங்ககிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஃபஸ்ட் என்னுடைய ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து A2D பிசி ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு 35K சொன்னாங்க. பட் என்னால் அவ்வளோ பட்ஜெட் கொடுக்க முடியாது. ஒரு ரவுண்டாக 30 முடிச்சுக்கோங்கன்னு சொல்லி நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க 31க்கு மேலே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, நானும் ப்ரைஸ் ஃபைனல் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிவிட்டேன். பட் இவங்ககிட்ட எல்லாமே ஓகே தான். பட் டெலிவரி மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆகுது. பட் இவங்ககிட்ட ஒரு உருட்டு இருக்குது. 31Kன்னு சொல்லிட்டு பில்லில் வந்து 26+5 GSTன்னு சொல்லி போட்டிருக்காங்க. டெலிவரி கூட 2 நாள் ஆகிடுங்க. ஒன்ஸ் அவங்க ஐட்டமை வந்து ஷிப்மெண்ட்